வெல்கம் டு பெனிக்குட்டி உலகம். ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃபார்ம் அனிமல்ஸ், வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குகள்னால் என்ன? நம்மளுடைய தேவைக்கோசரம் நம்ம வீட்டில் வளர்க்குற விலங்குகள் தான் வீட்டு விலங்குகள். அது காட்டு விலங்குகள் மாதிரி நம்மளை தாக்காமல் நம்மளோட நண்பர்களாகவும் நமக்கு நிறைய உதவியும் செய்யும். உதாரணத்துக்கு மாடு பால் கொடுக்கும், பூனை நாய் எல்லாம் நம்ம வீட்டை பாதுகாக்கும். இதே மாதிரி நிறைய வீட்டு விலங்குகள் இருக்குது. அதெல்லாம் இப்போ பார்க்கலாமா? வாங்க. புல், காளை மாடு. கவ், பசுமாடு. கோட், ஆடு. ஷீப், செம்மறி ஆடு. பிக், பன்றி. டாக், நாய். கேட், பூனை. ரூஸ்டர், சேவல்.
hen கோழி. டக் வாத்து. டர்க்கி வான்கோழி. rabbit முயல். buffalo எருமை. donkey கழுதை. camel ஒட்டகம். horse குதிரை. என்ன குட்டீஸ், இவ்வளோ நேரம் வீட்டு விலங்குகள் பார்த்தீங்களா? இப்போ கொஸ்டின் டைம். நான் கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. என்ன விலங்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம் வாங்க. இதோ குட்டீஸ், இது என்ன விலங்கு தெரியுதா? நல்லா பாருங்க. நமக்கு முட்டை கூட கொடுப்பாங்க. யார் இவங்க? கரெக்டாக சொன்னீங்க குட்டீஸ், இது கோழி. அடுத்தது, இது என்ன விலங்கு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நிறைய பச்சை புற்கள் திம்பாங்க. யார் இவங்க? நமக்கு பால் கூட இவங்க தான் தருவாங்க. யார் இது? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குட்டீஸ். சரியா சொன்னீங்க, இது பசுமாடு. அடுத்தது, இது யாரு கண்டுபிடிச்சிங்களா? இவங்க நம்ம வீட்டை பாதுகாப்பாங்க. நம்மளோட சிறந்த நண்பர்களும் இவங்க தான். யார் இவங்க கண்டுபிடிச்சிங்களா?
வீட்டை பாதுகாக்கும் நாய். சரியா சொன்னீங்க குட்டீஸ். சமத்தா கரெக்டாக சொல்லிட்டீங்களே எல்லாமே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். குட்டீஸ், பிரணிக்குட்டி உலகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.